Hi viewers, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஹாட் ஏர் பலூன் ஃபெஸ்டிவலுக்கு தான். இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து 6 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஆச்சிப்பட்டின்ற ஒரு ஊரில் தான் நடக்குது. பொள்ளாச்சியில் எல்லா வருஷமும் நடந்துட்டு இருக்கு. இப்போ நடக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா 8வது வருஷம் இவங்களுக்கு. இந்த ஏர் பலூன் ஃபெஸ்டிவலை தமிழ்நாடு டூரிசமும் ரைட் ப்ரமோட்டர்ஸும் சேர்ந்து ரைட் கொங்கு சிட்டி அப்படின்ற இந்த ஒரு இடத்துல தான் நடத்துகிறாங்க. வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த இடத்த ஃபுல்லாக பாருங்களேன். ஒரு அரப் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய டெசர்ட் ஃபீலை நமக்கு இது கொடுக்குது. இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா மார்னிங் டைமில் பைக்கு கார்லாம் நிப்பாட்டுறதுக்கு பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பலூன் எல்லாத்தையுமே பறக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பறக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஏர் பலூன் கரெக்டாக ஒரு 300 அடி உயரத்தில் பறந்துட்டு இருக்கு. இப்போ இங்கே கிளைமேட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நமக்கு முன்னாடி நிறைய பலூன் பறந்துட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்தில் அதை நம்ம பக்கத்தில் போய் பார்க்கலாம். ஹாய், 2022 பலூன் ஃபெஸ்டிவல் இன்றைக்கி நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணோம். அதில் வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு பலூனில் ஃப்ளை பண்ணேன். ஓவர் 500 மீட்டர்ஸ் ஹையில் வந்து ஆல்டிடியூட் ஹையில் வந்து ஃப்ளை பண்ணேன். எனக்கு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அதுக்கப்புறம் ஓவர் 45 மினிட்ஸ் நாங்கள் ஃப்ளை பண்ணோம். லேண்டிங் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கிளைமேட்டும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது. மேலே போய் சன்ரைஸ் பார்த்தோம். இட் வாஸ் கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ். நீங்களும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நல்ல நீட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. Hi, we are Sven and Yves from the Belgian team. We fly the European balloon and we are very happy to be able to come to India in the beautiful province of Tamil Nadu and to meet. So we like to thank the people of Tamil Nadu because it's really nice to be here and it's very nice how we have been welcomed. The smile of all these people are tremendous. Yes, for me India is a country of 1 billion smiles. Yeah. ஸோ இங்கே ஏர் பலூன் மட்டும் இல்லை, ஹெலிகாப்டர் ரைடுமே வச்சுருக்காங்க. வாங்க பக்கத்தில் போய் நம்ம பார்க்கலாம். நீங்கள் ஹெலிகாப்டர் ரைட் போகணும் அப்படின்னா ஆன்லைனில் புக் பண்ணியிருக்கணும். ஆன்லைனில் புக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு 5000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அதுவே நீங்கள் நேரில் வந்து டிக்கெட் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு 6000 ரூபாய் வாங்குறாங்க. இப்போ நம்ம ரைட் போக ரெடியாக இருக்கோம். அங்கே ஏதோ ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட இந்த ரைட் பற்றி கேட்கலாம் வாங்க. சென்னையிலேருந்து வந்திருக்கிறேன் நான் தமிழ்நாடு பலூன் ஃபெஸ்டிவலுக்கு. இங்கே இருக்க சிச்சுவேஷன் சூப்பராக இருக்குது. நான் இப்போது ஹெலிகாப்டர் ரைடு போட் பண்ண போகிறேன். ஈவினிங்கு பலூன் வேரியஸ் பலூன்ஸ் இன்டர்நேஷ்னல்லேருந்து வந்திருக்கு. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு நைட்டு கிளம்பலான்னு இருக்கிறேன். இட் இஸ் அன் வெரி குட் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் மீ. And helicopter ride at 5,000 rupees is very reasonable for me. It is a lifetime experience for me. ஹாய், நாங்கள் சென்னையிலேருந்து வந்து ஹெலிகாப்டர் ரைடு நான் 11 o'clock நாங்கள் போகிறோம். ஹாப்பியாக இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கேன். ஹாய், நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். ஸோ நாங்கள் நேற்று பொள்ளாச்சி வந்தோம். ஸோ இப்போது நாங்கள் ஹெலிகாப்டர் ரைட் போகலான்னு இருக்கோம். ஸோ எங்கள் ஸ்லாட் வந்து 11:30. ஸோ எக்ஸைட்டடாக இருக்கும். ஸோ ஏதோ டெக்னிக்கல் இது வந்து செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு 1 hour கழிச்சு ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். அண்ட் ஈவினிங் வந்து பலூன் ஃபெஸ்டிவல் இருக்குது. அதுவும் எக்ஸைட்டடாக இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் தான் ஆக்சுவலி ஒரு 12 o'clock மேலே ஸ்டால்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ இப்போ ஹெலிகாப்டர் ரைட் போகிறோம். ஸோ என்னோடய குழந்தையோடு வந்திருக்கோம். ஸோ ஃபேமிலியாக நாங்கள் வந்திருக்கோம். ஸோ என்ஜாய் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ இந்த பொங்கல். ஸோ தேங்க்யூ. ஓகே, இப்போ இங்கே எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் போக ரெடியாக இருக்காங்க.
நீங்கள் ஆன்லைன் இல்லை ஆஃப்லைனில் புக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இங்கே வர எல்லாருக்கும் ஒரு ஸ்லாட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் படி தான் இங்கே எல்லாருமே ரைட் பண்ண அலோவ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம ரைட் பண்ண ரெடியாக இருக்கோம். வாங்க போயிட்டு ரைடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஹெலிகாப்டர் ரைடு ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை முடிச்சுட்டு இங்கே ஸ்டால்ஸ்லாம் நிறைய போட்டிருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு ஒரு ஆளுக்கு 100 ரூபாய் வாங்குறாங்க. வாங்க உள்ளே போயிட்டு என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஹோம் அப்ளையன்ஸ் ஸ்டால்ஸ் எல்லாமே நிறைய இருக்கு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயும் எடுக்கப்பட்ட ஒரு பெஸ்ட்டான ஃபோட்டோஸை மக்கள் பார்க்கறதுக்காக இந்த இடம் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே பார்க்க ரொம்ப சூப்பராக கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் ஸ்டால்ஸ் எல்லாமே இருக்குது. ப்ரைஸும் ரீசனபிளாக தான் இருந்தது. இங்கே நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் நடக்கக்கூடிய ஏர் பலூன் ஃபெஸ்டிவலை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஈவினிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ஃப்ளை பண்ண முடியாது. ஸோ ஜஸ்ட் கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும் ஹைட்டில் கூட்டிகிட்டு போயிட்டு கீழே இறக்கி விடுவாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க 1500 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. ஈவினிங் 5 மணிக்கெலாம் ஸ்டார்ட் ஆகிடும்னு சொன்னாங்க. இப்போ டைம் 4:30 தான் ஆகுது. இந்த டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் 5:30 ஆச்சு. பலூன் ரெடி ஆகிறதுக்கு நிறைய இடம் வேணும் அப்படின்றதுனால யாரையும் பக்கத்தில் அலோவ் பண்ணலை. சூரிய வெளிச்சம் வேறு ரொம்ப கம்மியாகிட்டே இருக்குது. இப்போது பலூன் எல்லாம் ஒரு 60% ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா லைக்கா ப்ரொடக்ஷனோட 2.0 பலூன் தான் ரெடி ஆகிடுச்சு. அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். மேக்ஸிமம் எல்லா பலூனுமே ரெடி ஆகிடுச்சு. எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க இதை பார்க்குறதுக்கு. இந்த ஹாட் ஏர் பலூன் பின்னாடி ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்குது. மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் பறக்கும் விமான தொழில்நுட்பம் இந்த ஹாட் ஏர் பலூன் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ எல்பிஜி கேஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. மேலே பறக்கும்போது உள்ளே இருக்கக்கூடிய காற்று கூலிங் ஆகிட்டே இருக்கும். அந்த காற்றை சூடாக வச்சுக்கிறதுனால இந்த பலூன் மிதந்துக்கிட்டே இருக்கும் காற்றுல. கீழே இருக்கக்கூடிய பைலட் உள்ளே இருக்கக்கூடிய காற்றை எப்பயுமே கூலிங்காக இல்லாமல் சூடாக வச்சுக்கிட்டே இருப்பார். விமானங்கள்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறதுக்கு இந்த ஹாட் ஏர் பலூனையும் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் என்ன சுவாரஸ்யமான ஒரு விஷயம்னா, உலகம் உருண்டையாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஒரு ஏர் பலூனும் ஒரு காரணமாக இருந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர் பலூனை யாரும் டிராவலுக்காக யூஸ் பண்ணுறது இல்லை. ஒரு பிராண்டோட அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காகவும் ப்ரமோஷனுக்காகவும் சுற்றுலா பயணிகளை கவர்றதுக்காகவும் மட்டும்தான் இப்போ இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த ஏர் பலூன் ஃபெஸ்டிவல் ஈவினிங் 5 மணிக்கு ஆரம்பித்து 8 மணிக்கு முடிஞ்சிடும். 8 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கலை நிகழ்ச்சிகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. விஜய் சூப்பர் சிங்கர்ஸில் இருக்கக்கூடிய சிங்கர்ஸை வச்சு இங்கே ஒரு சிங்கிங் ஈவெண்ட் நடத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம கிளம்பலாம். ஜனவரி 14ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரைக்கும் தான் நடந்தது. ஸோ நீங்களும் அடுத்த வருஷம் இதே மாதிரி நடக்கக்கூடிய ஏர் பலூன் ஃபெஸ்டிவலில் கலந்துக்கிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது குறைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஹாட் ஏர் பலூன் பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பாய்.